Hello friends, welcome to Indu's Kitchen and Vlogs. இன்னைக்கு நம்ம சூப்பரான சில்லி இட்லி ஃப்ரை தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போறோம். இதுக்கு வந்து ஒரு ஆனியன், அதுக்கு அப்புறம் வந்து 1 green chilli, அதுக்கு அப்புறம் வந்து 4 garlic cloves, அப்புறம் கொஞ்சமா வந்து coriander leaves எடுத்துக்கோங்க. அதுக்கு அப்புறம் வந்து இட்லி வந்து இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஸ்கொயர் ஷேப் இல்லாட்டி நமக்கு பிடிச்ச டிசைன்ஸ்ல வந்து நீங்க வந்து கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸா வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து வானலில் வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் வந்து போட்டுக்கலாம். இது வந்து நம்ம வந்து டீப் ஃப்ரைலாம் பண்ண போதில்லை, ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ஸோ ஆயில் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு க்ரீன் சில்லி எடுத்து வச்சுருக்கோம். அது நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சமாக வந்து கார்லிக்கு, ஸோ வாசனைக்காக. அதுக்கப்புறம் ஆனியன். ஸோ இது எல்லாமே வந்து ஆனியன் வந்து டீப் ஃப்ரைலாம் வந்து வேண்டாம், கொஞ்சமாக வந்து ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன உடனே வந்து இதில் வந்து நீங்கள் நிறைய வெஜிடபிள்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து க்ரீன் கேப்சிகம் மட்டும்தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கேபேஜ், கேரட் கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து சால்ட்டு வந்து போட்டுக்கலாம். ஆல்ரெடி நமக்கு இட்லியில் சால்ட் இருக்கும். ஸோ இது வந்து மசாலாக்காக மட்டும் கொஞ்சமாக சால்ட்டு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து 1 tablespoon வந்து சோயா சாஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ சோயா சாஸ் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே பண்ணாலும் வந்து நமக்கு வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இல்லை லெமன் ஜூஸ் கூட கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து டொமேட்டோ சாஸ் வந்து கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் காரம் கொஞ்சம் அது வேணும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 1/2 tablespoon வந்து சில்லி பவுடரும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து நல்லா மசாலா மிக்ஸ் ஆன உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இட்லியை வந்து இதோடு சேர்த்து கொஞ்சமாக வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. டீப் ஃப்ரை வேண்டாம். அந்த மசாலாலாம் வந்து இட்லியில் வந்து ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் லாஸ்ட்டில் வந்து நீங்கள் வந்து இந்த கொரண்டர் லீவ்ஸை வந்து அதில் வந்து மேலே வந்து கார்னிஷ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.